அம்மா ஹரிஹரத்தாயே, சோர்ந்த வாழ்வுக்கு துணை நீ. அம்மா ஹரிஹரத்தாயே, சோர்ந்த வாழ்வுக்கு துணை நீ. தேடி வரும் பக்தருக்கு ஆறுதல் நீயே, நாடி வரும். புனித ஆரோக்கிய அன்னையின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்களது வாழ்த்துக்களும் ஜெபங்களும். புனித ஆரோக்கிய அன்னை பசிலிக்கா ஹரிஹார் ஆண்டு பெருவிழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். 30/8/2023 புதன்கிழமை மாலை 5:30 மணிக்கு ஆடம்பர பெருவிழா கொடியேற்றம் மற்றும் திருப்பலி மேதகு டாக்டர் பிரான்சிஸ் செராவோ சிமோகா ஆயர் அவர்களால் நிறைவேற்றப்படும். ஆகஸ்ட் 30 முதல் செப்டம்பர் 7 வரை தினமும் மாலை 5:30 மணிக்கு பவனி, நவநாள் பிரார்த்தனை, நற்கருணை சிறப்பு ஆராதனை மற்றும் நோயுற்றவர்களுக்கான குணப்படுத்தும் ஆராதனை நடைபெறும். அனைவரும் வருகை தந்து அன்னையின் நல்லாசி பெற அன்புடன் அழைக்கிறேன். துங்கபத்ர நதியிலே மூழ்கி தவித்த பக்தனை கரை சேர்த்த கருணை தாயே.